ஸோ இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபார்முக்கு போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர் வந்து விரைச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கு தண்ணி விடுற சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சிஸ்டம். ஸோ ரெயின் கனில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுட்ருக்காங்க. த ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்து ரெயின் கன் நான் வந்து என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்துச்சு. ஸோ சின்ன வயசில் வந்து ஸ்ப்ரிங்க்லர் பார்த்துருக்கேன் சின்ன சின்னதாக. பட் இவ்வளோ பெரிய ரெயின் கன் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே பார்த்தது கிடையாது. ஸோ இப்போ ரெயின் கன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 to 30 feet ஒரு பக்கம். தட் மீன்ஸ் ரேடியஸ் வந்து 30 feet, பட் டயமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60 feet இருக்கும். அந்த பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். இது இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா வேலை ரொம்பவே மிச்சம். ஜஸ்ட் அங்கங்கே மாற்றி விட்டால் மட்டும் போதும். இன்கேஸ் உங்களுக்கு வீடியோ பிடிச்சதா வீட்டை ஃபார்மரை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.